ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். நம்ம இப்போ லெவல் 2ல சாப்டர் 13 நம்ம பார்க்க போறோம். ஞான யோகம். அதுதான் பார்க்க போறது. பகவானோட அனுகிரகத்துல பார்க்கலாம். நேத்திக்கு வரைக்கும் நம்ம பக்தி யோகம் நல்லபடியா பார்த்தோம். அதுவும் 12th சாப்டர் பகவான் நம்மளை எப்படியாவது பக்தி பண்ணிக்கிட்ட வந்துடு அப்படின்றத ரொம்ப நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? உம் இப்போ ஞான யோகம். அதை நம்ம பார்க்க போறது. இந்த ஜட உலகத்திலேருந்து நம்ம எப்படி விடுதலை ஆகிறது அப்படின்றது. என்ன, நம்மளாம் இந்த ஜட உலகத்துல வாழ்றோம். இயல்பு அந்த நிலையில இருக்கிறது தான். ஜட உலகத்துல இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ ஆஃபீஸ்ல இருந்தோம்னா ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுவோம், வீட்டில் இருந்தோம்னா ரிலாக்ஸா இருப்போம், இல்லைங்களா? எந்தெந்த இடத்துல இருக்குமோ அதுக்கு ஏற்றதை நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி ஜட உலகத்துல இருக்கும் இயல்பா நம்ம என்ன பண்ணுவோம்? ஜட உலகத்தை அனுபவிக்க ஆரம்பிப்போம். ஆனா அது தான் நம்மளுக்கு ப்ராப்ளம் அப்படின்றத சொல்லி நம்ம ஆன்மீகத்துக்கு நம்மள கொண்டு வரணும் அப்படின்ற ஞானத்தை நமக்கு கொடுக்கறது தான் ஞான யோகம். ஆன்மீகத்துக்கு கொண்டு வரணும்னா ஜடத்துலேருந்து விலகி பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முக்கியமா நம்ம கான்சியஸ்னஸை நம்ம நல்லா பார்த்துக்கணும். எப்பயும் சொல்றதுதான். ஆஹ் எப்பவுமே வீட்லயும் சரி, அதே மாதிரி நம்மளோட எந்த ஒரு விஷயத்துல அன்வான்ட் திங்ஸை நம்ம சேகரிக்க மாட்டோம், இல்லைங்களா? தேவைனோ அதுதான் நம்ம பார்ப்போம் லைஃபுக்கு. அதே மாதிரி தான் கான்ஷியஸ்னஸ்க்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும். அதுக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டிஸ்ட்ராக்ட் தான் ஆகும். அதில் கான்ஷியஸ்னஸ் அதே மாதிரி தாட்ஸை நம்ம கிருஷ்ணா மேலே தான் வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா ஜட உலக விஷயங்கள் தாட்ஸ் தான் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணும். அதனால கான்ஷியஸ்னஸ் தாட்ஸ் இதெல்லாம் நம்ம நல்லா பார்த்துக்கணும். சரிங்களா? எக்ஸ்போஸ் கிருஷ்ணா கிட்ட மட்டும்தான் கொடுக்கணும். அதுதான் நம்ம பத்திரமா இருக்கிறதுக்கான, ப்ரொடெக்டடா இருக்கிறதுக்கான ஒரே மார்க்கம். அதுதான் பக்தி யோகம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? கிருஷ்ண உணர்வுல பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நம்ம ஜட உலக விஷயங்கள் நம்மள பாதிக்காம இருக்கும். அப்பதான் நம்ம அமைதியும் ம், பகவானையும் அடைய முடியும். சரிங்களா? ஆஹ் அந்த வகையில் ஞானம்ன்றது நமக்கு வேணும். சேத்திரஜ்ஞ விபாக யோகம் அதுதான் 13வது அத்தியாயத்தோட தலைப்பு. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुश्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्ण पातान् सहन ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சிருக்கோம். பகவானோட அனுகிரகத்தில், ஆச்சாரியர்கள் அனுகிரகத்தில் பரம்பரைக்கு ராதா மாதாவுக்கும் நம்ம சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சாப்டர் 13 பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பக்தி தான் சிறந்தது அப்படின்னு பார்க்குறோம். யோகங்கள் பார்த்தோன்னா கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் இருக்கு. இதில் பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்ற பட்சத்தில்
அப்புறம் ஏன் பக்தி யோகம் தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஏன் ஞான யோகம் அப்படின்றது வருது அப்படின்றது ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? அதுக்கான விளக்கம் தான் நம்ம இங்க பார்க்கறது. பக்தி தான் உச்சம் என்றால் ஞானமின் கடைசி 6 அத்தியாயங்கள் முன்வைக்கப்படுகிறது அப்படின்றது ஒரு கொஸ்டின் இருக்கும். இல்ல அதுக்கான ஆன்சர் தான் பார்க்குறோம். உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பக்தி யோகம் தான் எல்லாமே. ஏன்னா நம்ம செயல் பண்ணுறோம் அப்படின்னும் போதும் அந்த செயல் என்னவா இருக்கணும்? பக்தி செயலா இருக்கணும். ஞானம்னும் போதும் அதில் நம்மளுக்கு அந்த ஞானம் இருக்கணும். பகவானுக்கு செய்யணுன்ற அளவுக்கு, இந்த ஜட உலகத்துல விலகி இருக்கணுன்ற அளவுக்கு. அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? பக்தியும் இதெல்லாம் ப்ராசஸ். அப்பதான் பக்தியை நம்ம முழுமையா பண்ண முடியும். அந்த வகையில 1லேருந்து 6 அத்தியாயங்கள் வரைக்கும் செயல் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்பதை பற்றி விவாதிக்கின்றன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி முடிச்சிட்டோம் கர்மயோகம். அப்ப நம்ம செயல்கள் அப்படின்போது 3.9ல பார்க்குறோம். விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் பண்ணணும். இல்லைன்னா நம்மள செயல்கள் பந்தப்படுத்தும் அப்படின்றத பார்த்தோம். அது மாதிரி அகர்மாவில் கர்மா, கர்மாவில் அகர்மா அப்படின்னு பார்த்தோம். பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள்லயே நம்மளோட செயல்கள் அடங்கிடணும். நம்ம செய்யற செயல் பகவானுக்கு செய்யக்கூடிய செயலா இருக்கணும். அர்ஜுனர் போர் பண்றாங்க, அவங்களோட கடமை சத்திரியனா. ஆனா அதே பகவானுக்காக பண்றாங்க. பகவானுக்கு அவங்க செயல்கள் பண்ணணும். அதிலே தன்னோட கடமையான போர் புரிதலை பண்றாங்க அப்படின்றத பார்க்குறோமோ அதே மாதிரி நமக்கும் நம்ம வந்து எந்த செயல் செஞ்சாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயலா இருக்கணும். சரிங்களா? பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயலே நம்மளோட செயல் அடங்கிடணும். அதுதான் கர்மாவில் அகர்மா, அகர்மாவில் கர்மான்னு நம்ம பார்க்குறோம். 4.18 ஸ்லோகத்துல உயர்ந்த நிலை அது. சரிங்களா? அதனால நம்ம வாழ்க்கை வேற, பகவானுக்கு பக்தி செய்யறது வேற அப்படின்னு பிரிச்சே பார்க்கக்கூடாது. அப்படி இருந்தா நம்மளுக்கு நாலேட்ஜ் இல்லைன்னு அர்த்தம். அறிவுடையவங்க அதுதான் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க? பகவானுக்கான செயலே நம்ம செயல். அதே மாதிரி நம்ம செயலே பகவானுக்கான செயல் அப்படின்னுவோம். இப்ப நம்ம பகவத்கீதை நம்ம கேட்குறோம், சொல்றோம். சொல்றதுன்றது ஒரு செயல், கேட்கறதுன்றது ஒரு செயல். அதே பகவானுக்காக நம்ம செய்றோம். அக்கர்மாவா செய்றோம். இல்லைங்களா? அதே மாரி நம்ம இப்ப பக்தி பண்ணணும்னு விருப்பப்படுறோம். அதிலயே நம்மளோட செயலும் அடங்கிடுது. சொல்றது, கேட்கறது. பசிக்குது சாப்பிடணும். அப்போ என்ன பண்றோம்? பிரசாதமா எடுத்துக்கிறோம். பசிக்கு சாப்பிடுறதுன்றது ஒரு செயல். அதே பிரசாதமா எடுத்துக்கும்போது அது பக்தி செயல். அதே பக்தி செயல்ல நம்ம சாப்பிடுறதுன்றது நம்ம செயல். நம்மளோட பசியும் அடங்கிடும். அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் பக்தி மார்க்கம் நம்ம கொண்டு வரணும். அததான் நம்ப 1லேருந்து 6 அத்தியாயம் வரைக்கும் பார்த்தோம். என்னென்ன செயல்கள் இருக்கு? விகர்மா, கர்மா, அகர்மா இருக்கு. அதுல விகர்மான்ற தடைப்பட்ட செயல்கள். அது தடை செ ப பண்ண அதாவது பாபமான செயல்கள். அது செய்யவே கூடாது. வேதத்தால இந்த விஷயம்லாம் செய்யக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்ட செயல்கள். அது விகர்மா. கர்மான்றது பலனை எதிர்பார்த்து பண்றது. அதே அகர்மான்றது செயலின்மைன்னு சொல்லுவாங்க. ஜட விஷயத்துல எந்த செயலும் எனக்கு கிடையாது. ஆனா பக்தியில என்னை நான் ஈடுபடுத்திக்கிறது. கடைசி 6 அத்தியாயம் வந்து அறிவின் மூலம், ஞானத்தின் மூலம் அறிவு அப்படின்னு ஞானம். அதை எவ்வாறு அடைவது? பக்தியை எவ்வாறு அடைவது? அப்படின்றத விரிவாக நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நடுத்தர 6ன்றது பக்தி. ஆக பக்தியை இது ஃபோக்கஸ் பண்ணி தான் கர்மயோகமும் இருக்கு, ஞான யோகமும் இருக்கு. சரிங்களா? அதுதான். அப்ப 12வது அத்தியாயத்துல பகவான் வந்து பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? எப்படியாவது என்கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்லி ம், என்னென்னலாம் சொன்னாங்க. அனன்ய பக்தி, அதுக்கப்புறம் சாதனா பக்தி, நிஷ்காம கர்மயோகம், சாதனா, அதுக்கப்புறம் கர்மயோகம், ஞானயோகம், தியான யோகம் இதை பற்றிலாம் சொல்லி ஒன்றுலேயும் பியூரிஃபிகேஷன் கிடைச்சி ப்ராக்ரஸ் பண்ணி என்கிட்ட வந்துடு அப்படின்றத சொல்கிறாங்க. ஆக கடைசி 6 அத்தியாயங்கள் பொருள் உலகத்தில் இருந்து இந்த இனிமே வர 6 அத்தியாயம் இருக்கு இல்லையா? இன்னையிலேருந்து இந்த 13லேருந்து 18 வரைக்கும் அது தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகிறது. எதுலேருந்து? பொருள் உலகத்திலிருந்து, மெட்டீரியல் உலகத்துல நம்மள எப்படி விடுவிச்சுக்கிறது? அப்படின்னு. நம்மளுக்கு தேவையில்லாம டிஸ்ட்ராக்ட் பண்ணதில்ல? இந்த ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நம்மளுக்கு தேவையா? ஆத்மாவிலேருந்து பார்த்தோம்னா எதுவுமே நம்மளுக்கு தேவையில்ல. ஆனா தேவையில்லாததுக்கெல்லாம் கவலைப்படுறது, டென்ஷன் ஆவறது, இல்லையா? தவறுகள் பண்றது, இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எதனால? பொருள் உலகத்திலேருந்து நம்ம விடுவிச்சுக்கலாம். அதனால. ஸோ அதுக்கு தேவையான தத்துவ அறிவை தான் இனி வர அத்தியாயங்கள் நமக்கு கொடுக்குது. மாயாவிலிருந்து நம்மை பற்றின்மை மற்றும் கிருஷ்ணனுடனான இணைப்பு உதவுவதற்காக ஞான யுகம்ன்றது பயன்படுது. ஞான யுகம் எதனாலன்னா, மாயையிலேருந்து நம்மளை பிரிச்சு பகவான்கிட்ட நம்மள சேர்க்கிறது. எனவே நம் அறிவை பக்தியை
அடைவதற்கு வழிமுறையாக பயன்படுத்தும் போது அது பக்தியில் ஒரு பகுதியாக மாறும். பக்தி பண்ணணும்னா அதுக்கு ஒரு நாலேஜ் வேணும்ல நமக்கு. அந்த நாலேஜ் தான் நம்மளுக்கு இந்த அத்தியாயங்கள் கொடுக்குது அப்படின்றத பார்க்குறோம். இது வந்து 5th ஸ்லோகத்தோட ஸ்லைடு. சரிங்களா? 12வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோன்னா, பக்தி தொண்டே தலை சிறந்தது. அதாவது உருவமோட வழிபாடு பண்றது சிறந்ததா, உருவமற்ற முறையில வழிபாடு பண்றது சிறந்ததா என்பது உருவத்தோட வழிபாடு பண்றது தான் சிறந்தது அப்படின்றத பகவான் சொல்றாங்க. ஆனா 2மே முக்தியை தரும்னாங்க. அதுக்கப்புறம் இந்த 8லேருந்து 12 வரைக்கும் ஏதாவது ஒரு நிலையில நீ என்கிட்ட வந்துரு அப்படின்றத சொன்னாங்க. அது அது அத ப்ராக்ரஸ் ஆயி எப்படி அனன்ய பக்தி தான் பகவான்ட்ட நம்மள கொண்டு போகும். அப்புறம் கிருஷ்ணனுக்கு பிரியமான குணங்கள் அப்படின்றத பார்த்தோம். எப்படிலாம் இருந்தா பகவானுக்கு நம்மள பிடிக்கும் அப்படின்றத பார்த்தோம். பக்தியில ஈடுபட்டோம்னா பகவானுக்கு நம்மள பிடிக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ன்றத பார்த்தோம். இப்ப 13th சாப்டர்ல அர்ஜுனர் வந்து 6 கேள்விகள் கேட்பாங்க. சரிங்களா? பிரகிருதினா என்ன? க்ஷேத்திரம்னா என்ன? க்ஷேத்ரஜ்ஞன்னா என்ன? ஞானம்னா என்ன? புருஷன்னா என்ன? ஞேயம்னா என்னன்னு கேட்பாங்க. அத பத்தி நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஞானத்தை எப்படி அடைவது? ஆத்ம, பரமாத்மாவோட டிஃபரன்ஸ் பார்ப்போம். அனுபவிப்பாளர் யாருன்னு பார்ப்போம். ஞான சக்ஷு இந்த ஞானம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட விஷன் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். சரிங்களா? ஆத்ம நிலையில இருப்போம். ஆத்மாவிலேருந்து நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அந்த ஞான சக்ஷு நமக்கு கிடைக்கும். எப்போ நம்ம க்ஷேத்ரஜ்ஞ இவங்கள பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறோமோ, அவங்களோட அந்த யூனியன் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறோமோ, நமக்கு அந்த ஞான சக்ஷுன்றது கிடைச்சிடும் அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? சரி, இதுதான் நமக்கு பார்த்தது. அர்ஜுனர் 6 கேள்விகள் கேட்குறாங்க. உடல், ஆத்மா, பரமாத்மாவோட சூத்திரம் என்ன அப்படின்ட்டு. பிரகிருத்தினா என்ன? புருஷன் என்ன? க்ஷேத்திரனா என்ன? க்ஷேத்திரஜ்ஞன்னா என்ன? ஞானம்னா என்ன? ஞேயம்னா என்ன? அப்படின்றது. பிரகிருதின்றது இந்த பொருள் இயற்கை, ஜட உலகம், நம்ம வாழ்றது பொருள் இயற்கை. புருஷன்றது அனுபவிப்பாளர், பிரகிருதியை அனுபவிக்கிறவங்க. சரிங்களா? எப்பயுமே புருஷ பகவான் மட்டும்தான். நம்ம எல்லாம் அவங்களோட சேவகர்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் க்ஷேத்திர உடல், சரீரம். க்ஷேத்ரஜ்ஞ உடலை உடலின் பார்வையாளர், ஆத்ம பரமாத்மா. சரிங்களா? என்னுடைய கைன்னு தான் சொல்லுவேன் தவிர நான் கைன்னு சொல்ல மாட்டேன். என்னுடைய கால்னு சொல்லுமே தவிர நான் கால்னு சொல்ல மாட்டோம். அங்கேயே நம்ம என்ன பண்ணிடுறோம், சரீரம் வேறு நான் வேறுன்ற வித்தியாசம் இருக்கு. அந்த நான்றது ஆத்மாவை தான் குறிக்குது. சரிங்களா? அப்போ அந்த பார்வையாளராக இருக்கிற ஆத்மா பரமாத்மாவும் ஞானம் அப்படின்றது க்ஷேத்ரஜ்ஞனை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். ஞேயம்ன்றது இந்த நாலேஜ் வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட இலக்கு யாரா இருப்பாங்க அப்படின்னா பரமாத்மாவா இருப்பாங்க. சரிங்களா? அதுதான். ஸோ இந்த 6 விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். அப்படி நம்ம ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஆம், ஸ்லோகம் யாரு வாசிக்க விருப்பப்படுறீங்க? 13.12 வாசிக்கணும். हरे ஹரே कृष्ण ஹரே கிருஷ்ண. ஜனகிரமன் பிரபுஜி வாசிக்கிறதுங்களா? ஹரே கிருஷ்ணா. अथवाचा प्रकृतिं पुरुषं सैव क्षेत्रं क्षेत्रज्ञ एव स एकत्वेदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं स केशव श्रीभगवानुवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्यभिधीयते एतद्यो वेति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तत्विदः. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி, அனுபவிவன் புருஷ, களம் சேத்திரம், களத்தை அறிபவன் சேத்திரங்க, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் நியாயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் சேத்திர என்றும் அழைக்கப்படுகிறது. உடலை அறிபவன், களத்தை அறிபவன் சேத்திரங்க என்று அழைக்கப்படுகிறான். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாஸ் பிரபுஜி. இப்ப அர்ஜுனன் வந்து கேக்குறாங்க இந்த 6 விஷயமும். சரிங்களா? பிரகிருதி, புருஷா, க்ஷேத்ர, க்ஷேத்ரஜ்ஞ, ஞானம், ஞேயம் அப்படின்னா என்னன்றது கேக்குறாங்க. பகவான் வந்து உடல், களம், அதான் க்ஷேத்ர, அச்சித் விஷயங்கள். சரிங்களா? இதெல்லாம் க்ஷேத்ர. அதே வந்து உடலை அறிபவன் யாரு? யாருக்கு தெரிய வரும்? க்ஷேத்ரஜ்ஞனுக்கு. சரிங்களா? க்ஷேத்ரஜ்ஞன்றது சோல், சூப்பர் சோல் 2 பேரையும் குறிக்கும். ஏன்னா 2 பேரும் இதயத்துல இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த உடல், ஆத்ம, பரமாத்மாவை தான் பிரபுபாதா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. பர்பட்ல ஃபார்மரு, அப்புறம் வந்து ஃபார்ம் லேண்டு, அரசர் அப்படின்ற முறையில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. லெவல் 1லேயே நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஒரு ஃபார்ம் லேண்ட் அப்படின்றது க்ஷேத்திரத்தோட ஒப்பிடுவோம். ஃபார்மர்ன்றது லிவிங் என்டிட்டியோட சோலோட ஒப்பிடுவோம்.
அதே வந்து கஷேத்ரஜன்ல சூப்பர் சொல்ல வந்து நம்ம பகவானோட ஒப்பிடுவோம். சரிங்களா? இந்த ஃபார்மருக்கு தன்னோட சரீரத்தை பத்தி தெரியும் ஓரளவுக்கு. இல்லைங்களா? ஃபார்மருக்கு தன்னோட நிலத்தை பத்தி ஓரளவுக்கு தெரியும். அந்த நிலத்துல என்ன விதைய விதைக்கணும், மண் வளம் என்ன, நீர் வளம் என்ன, எந்தெந்த சீசன்ல என்னென்ன போட்டா நல்லா வளரும், எல்லாம் உங்களுக்கு தெரியும். இல்லைங்களா? அதே மாரி ஒரு ஆத்மாவுக்கு தன்னோட சரீரத்துல உள்ள இன்பத் துன்பங்கள் தெரியும். மனக்கவலை, மன சந்தோஷம், உடல் வருத்தம், இல்லைங்களா? அந்த வலி, வேதனை அதெல்லாம் தெரியும். அதே ஒரு அரசர் இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன தெரியும்? தன்னோட கண்ட்ரில இருக்கிற எல்லா விவசாயிகளையும் தெரியும். எல்லா விவசாய நிலத்த பத்தியும் தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா, அவங்கலாம் வரி கட்டுறாங்களா இவங்களுக்கு, அரசருக்கு. அந்த வகையில எல்லா ஃபார்மர்ஸையும், ஃபார்ம்லேண்டையும் கிங் வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அது மாரி பகவான் எல்லா ஆத்மாக்கள பத்தியும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே மாரி எல்லா சரீரத்த பத்தி அவங்களுக்கு தெரியும் அப்படின்றது. அப்ப பகவான் விபு, நம்ப அணு. நம்மளுக்கு ஓரளவு தான் லிமிட்டட் நம்மளுக்கு பவர். சரிங்களா? பகவானுக்கு அன்லிமிட்டட் பவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவான் தான் சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் கண்ட்ரோலர் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அந்த வகையில உடலை ஆன்மீக முன்னேற்றத்துக்காக உபயோகிப்பது என்பது நிலத்தை மிகச்சிறந்த விலை உயர்ந்த பயிர்களுக்காக உபயோகிப்பது போன்றது. அது அதிகபட்ச பலனை கொடுக்கும். இப்ப நமக்கு இந்த க்ஷேத்திர அப்படின்றது நிலம் மாரி. சரிங்களா? நம்ம தான் விவசாயி. விவசாயிகிட்ட ஒரு நிலம் இருக்குன்னா, அந்த நிலத்த என்ன பண்ணுவாங்க? அதிகமான மகசூல் பண்ற மாரியான விஷயத்த தான் அதுல அவங்க செய்வாங்க. இல்லைங்களா? நல்ல மகசூல் என்ன வருதோ அத விதைச்சு லாபம் பார்க்கறது தான் ஒரு விவசாயியோட குறிக்கோளா இருக்கும். அதே மாரி நமக்கு சரீரம் அப்படின்றது எதுக்காக அப்படின்னா, ஆன்மீகத்துல நம்மள நல்லபடியா முன்னேற்றம் அடைய வைக்கணும். பகவான்ட்ட நம்ம போய் சேரணும். இந்த சரீரத்த பயன்படுத்தி உயர்ந்த லாபம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஜட உலக விஷயங்கள அடையறதில்ல. இந்த சரீரத்த பயன்படுத்தி மிக உயர்ந்த லாபம், அதிகபட்ச லாபம், பலன் என்னன்னா பகவானை அடையறது தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும்? இந்த சரீரத்த நல்ல முறையில பக்தியில கொண்டு வரணும். அப்ப வீட்டு சொந்தக்காரர் வாடகையில் குடியிருப்பவர் அப்படின்றது இதுக்கு ஒப்பிடுறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாரி இதெல்லாம் வந்து அர்ஜுனர் வந்து கேட்குறாங்க. 6 கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆம், பிரகிருதின்றது இந்த அ க்ஷேத்திர சரிங்களா? நிலம், களம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். புலன்களுக்குடைய செயல், செயலுக்கான களம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இது சரீரத்த வச்சு தானே நம்ம செயல்கள்லாம் பண்றோம். சரிங்களா? அந்த வகையில நம்ம அத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். உடல் செயலுக்கான களம். அவனுக்கு களம் ஏன் கிடைத்தது? பௌதிக இன்பத்திற்கான காமம். யாருக்காக? கட்டுண்ட ஜீவாத்மாக்காக. உடல் துன்பத்திற்கு மூல காரணம். அதாவது நம்மளுக்கு எதுக்காக இந்த சரீரம் கிடைச்சிருக்குன்னா, பௌதிக சுகத்தெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக அப்படின்னா இல்ல. அப்படி பண்ணோம்னு நமக்கு என்ன ஆயிடுது? அதுவே நம்மளோட துன்பத்திற்கு மூல காரணமாயிடுது. சரிங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல முறையில பக்தியில நம்ப கொண்டு போகணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதே மாரி உடலை அறிபவர் அப்படின்றவங்க 2 பேரு. அது ஆத்மா, பரமாத்மா அப்படின்னு நம்ம இங்க பார்த்துக்கிறோம். ஆனால் உடலுடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாதவர். கண்டிப்பா. சரிங்களா? நம்ம வந்து சரீரம் சார்ந்த விஷயம் செய்றோம்னா, நம்ம என்னது ஆத்மாவ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல அப்படின்னு தானே அர்த்தமாகுது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஆத்மா அப்படின்றது உணர்ந்து நம்மளோட வாழ்க்கைய நம்ம வாழணும். சரிங்களா? சிம்பிளா சொல்லணும்னா, இந்த உலகத்த நம்ம வந்து அ எப்படி நம்ம இந்த உலகத்துல வாழணும்னா, சரீரத்த நம்ம வந்து பக்திக்கு பயன்படுத்தணும். ஆத்ம நிலையில ஆத்மாவ பத்தி நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும். அதே மாரி பரமாத்மாவ பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். பரமாத்மா சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் பெர்சன் ஆஃப் காடட் அப்படின்றதுல அன்லிமிட்டட் விபுன்ற அளவுக்கு நமக்கு ஞானம் இருக்கணும். நம்ப வந்து அவங்களோட எட்டர்னல் சர்வன்ட், அணு அப்படின்ற அளவுக்கு நமக்கு புரிதல் இருக்கணும். அந்த புரிதலோட பகவானுக்கு இந்த சரீரத்த வச்சு நம்ம பக்தி பண்ணணும். சரிங்களா? இதுதான் நம்ப செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ 13.3 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண ருக்மிணி மாதாஜி, பிரணாம் மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? वासिकरे माता जी। வாசிக்கிறேங்க. क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रक्षेत्रज्ञोर्ज्ञानं यत् यत् ஞானம் மதம் மம பரதகுல தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அறியப்படுகின்றது. இதுவே என் அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இப்ப அர்ஜுனனுக்கு சொல்றாங்க நமக்கும் சேர்த்து. சரிங்களா? நானும் எல்லா உடலிலும் அறிவனாக உள்ளேன். எல்லா உடல்லயும் யார் இருக்கா? பகவான் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இது நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். பகவான் வந்து ஆல் ப்ரிவைடிங் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பகவான் இல்லாத இடம்ன்றது கிடையாது. ஒரு இடம் கூட பகவான் இல்லாத இடம்ன்றது கிடையாது. எல்லாத்துலயும் பகவான் ஊடுருவி இருக்காங்க அப்படின்றத நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? முக்கியமா 10th சாப்டர் 7th சாப்டர்ல பார்க்குறோம் இல்லைங்களா? அப்புறம் அதே மாதிரி விஸ்வரூப சந்தர்ஷன யோகமே அதுக்காக தானே பகவான் எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்றது. பகவான்குள்ளார எல்லாமே அடக்கம் அப்படின்ற வகையில் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ வரைக்கும் வந்திருக்கணும் நேரத்துக்கு. உடலை அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். அப்ப இந்த சரீரத்தை பத்தியும், அதாவது அச்சித்து விஷயங்கள் பத்தியும், அதே மாதிரி அறிபவன் யாரு? சோல், சூப்பர் சோல், இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். இதுவே என்னது அபிப்பிராயம் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. கிருஷ்ணரும் க்ஷேத்ரஜ்ஞ என்ற உன்னத க்ஷேத்ரஜ்ஞ பரமாத்மா. க்ஷேத்ரஜ்ஞன் வந்து சூப்பர் சோல், சரிங்களா? பரமாத்மா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஞானம், பக்குவமான ஞானம் என்னன்னா, ஞானம் என்பது உடலையும் அதனை அறிபவரையும் புரிந்து கொள்வதாகும். சரிங்களா? உடல் சரீரத்தையும், அது உள்ள யார் இருக்கா? 2 பேர் இருக்காங்க, ஆத்மா பரமாத்மா. இவங்க 3 பேரையும் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்ப பரமாத்மாவுக்கும் ஆத்மாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றதையும் நம்ம 4th சாப்டர்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஏன்னா அர்ஜுனன் கேட்டாங்களா கொஷின், நீங்கள் நானும் சமகாலத்தில் இருக்கோம், நீங்கள் எப்படி வந்துட்டு எல்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்க, நீங்கள் எப்படி விஸ்வானுக்கு உபதேசம் பண்ணீங்க அப்படின்றது கேட்டாங்களா? அப்பையிலேருந்து நமக்கு வந்து சோல் சூப்பர் சோல்கான வித்தியாசம் தெரியுது. பரமாத்மா எல்லா உடல்களையும் அறிபவர், சரிங்களா? எல்லாரோட சரீரத்திலையும் பகவான் இருக்காங்க, பரமாத்மா இருக்காங்க. ஸோ எல்லாரை பற்றி அவங்களுக்கு தெரியும். நமக்கு சொந்த உடலை மட்டும் தெரியும். நமக்குள்ள என்ன கஷ்டம், என்ன சந்தோஷம் இருக்குன்றதான் தெரியும். மற்றவங்கள்த நம்ம கேட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும், இல்லைன்னா பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் பகவானுக்கு எல்லாமே தெரியும். உன்னத உரிமையாளர், அப்புறம் கட்டுப்பாட்டாளர் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இரண்டாந்தர உடைமையாளன் அப்படி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். கட்டுப்பாட்டாளன் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? சுப்ரீம் வந்து பகவான் தான். வீழ்ச்சி அடையாதவர், என்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர். இது ரொம்ப முக்கியமான ஒரு இது பாயிண்ட், சரிங்களா? ஏன்னா பகவான் நானும் ஒன்று அப்படின்ற ஒரு நிலை எப்பயுமே நமக்கு ஏற்பட்டுறக்கூடாது. அது மாதிரி பகவான் வந்து வீழ்ச்சி அடையாதவங்க, ஏன்னா முழுக்க முழுக்க தெய்வீக நிலையில இருக்கிறவங்க இல்லைங்களா? ஆனால் நம்ம வீழ்ச்சி அடையிறவங்க, அதனால தான் கண்டிஷன் சொல்ல இருக்கும். அது மாதிரி கீழ்ப்பட்டவங்க, நம்ம வந்து பகவானுக்கு கீழ்ப்பட்டு இருக்கோம். பக்தியில் இருக்கும்போது பகவானுக்கு கீழ்ப்பட்டு இருப்போம். அது பக்தியில் இல்லாதப்போ மாயா சக்திக்கு கீழ்ப்பட்டு இருப்போம். மொத்தத்தில் கீழ்ப்பட்டு தான் இருப்போம், சரிங்களா? கண்டிஷன் சொல் தான். நம்ம வந்து எதுலேயுமே நம்ம ரொம்ப அப்படியே லார்ட்ஷிப் பண்ணுறது அப்படின்றது கூடாது. ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றாகவும் அதே சமயத்தில் வேறாகவும் புரிந்து கொள்வது அறிவு. அதான் அச்சிந்த பேத அபேத தத்துவம் சொல்றோம் இல்லையா? ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று அப்படின்றது என்னன்னா சச்சிதானந்த சுரூபம். அதே சமயத்துல வேறுன்றது குவாலிட்டி வைஸ், இது குவான்டிட்டி வைஸ், சரிங்களா? பகவான் கடல் அப்படின்னா நம்ம அதுல ஒரு துளி, அந்த அளவு வித்தியாசம். பகவான் விபு, நம்ம அணு. நமக்கு எல்லாத்துலயும் அளவு ஒரு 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 குறிப்பிட்ட அளவு தான் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும், சக்தி எல்லாத்துலயும். ஆனா பகவானோட சக்தியா இருக்கட்டும், அந்த ரிமெம்பரன்ஸ்னா எல்லாமே, நாலேஜ் எல்லாமே நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த 6 அப்பலன்சஸ் பகவான்கிட்ட. நேமு, ஃபேமு, ஸ்ட்ரென்த்து, நாலேஜ், ரினவுன்சியேஷன், அப்புறம் வந்து வெல்த், இதெல்லாம் எல்லாமே பகவான்கிட்ட அன்லிமிட்டட். ஸோ அந்த வகையில் குவாலிட்டி வைஸ் சேமு, குவான்டிட்டி வைஸ் டிஃப்ரென்ஸ். பகவான் கடல், ஓஷன் அப்படின்னும் போது நம்ம அதில் உள்ள ட்ராப் வாட்டர், சரிங்களா? அந்த அளவு நம்மளுக்கு ஞானம் இருக்கணும். 13.4 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। ஹரே கிருஷ்ணா ஸ்ரீவித்யா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. நேத்து உங்களை மிஸ் பண்ணோம். வாசிக்கலாம். हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. तच्चेत्त्वं यच्च यादृच्छयत् विहारी यदर्शयत् स च यो यत् प्रभावशत् சமாசேன மே விஷ்ணு. செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, அது எப்பொழுது உண்டாகப்படுகின்றன, செயல்களின் களத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றி எனது சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப களம் பத்தி பகவான் வந்து குறிப்பிடுவாங்க, சரிங்களா? செயல் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அது வந்து இந்த களம் அப்படின்னு கஷேத்திரன் படிச்சோமா, அச்சித்தான விஷயம், சரிங்களா? மகா தத்வா அப்படின்னு சொல்லுவாங்க.
24 எலமெண்ட்ஸ் கொண்டதுன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் பகவான் வந்து இந்த ஜட உலகங்கள்லாம் பகவானோட திருமேனிலேருந்து வெளியில வருதா, அப்போ வந்து எல்லாம் எப்படின்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பேசிக்கான திங்ஸாக இருக்கும். இந்த மகா தத்துவான் இந்த 24 எலிமெண்ட்ஸ் இருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பஞ்சபூதங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சென்சஸ் 5, அதுக்கப்புறம் அதாவது கர்மேந்திரியங்கள்னு சொல்லுவாங்க. இந்த சென்சஸ் கண்ணு, மூக்கு, காது, நாக்கு, தொடுப்புலன் இதெல்லாம் இருக்கு இல்லையா அது. அதுக்கப்புறம் ஒர்க்கிங் சென்சஸ்ன்னு சொல்லுவாங்க, ஞானேந்திரியம், இது கர்மேந்திரியங்கள்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா கால், கை, அப்புறம் ஜெனிட்டல்ஸு, டங்கு, இதெல்லாம் வந்து கர்மேந்திரியங்கள். சரிங்களா? ஞானேந்திரியம், கர்மேந்திரியம். ஞானேந்திரியம் அப்படின்றது என்ன இதில் வரும் அப்படின்னா, இப்போ நம்ம குழந்தைங்களாம் பார்ப்போம். அதுங்க என்ன பண்ணும், குட்டி குட்டி பொருள்லாம் கையில் கிடச்சிதுன்னா அதை வாயில் வச்சு எந்த பொருள் கிடைச்சாலும் வாயில் வச்சு பார்க்கும், முகந்து பார்க்கும். ஒரு வருஷத்துக்குள்ளார ஞானத்தை நல்லா விருத்தி பண்ணிக்கும், லாங்குவேஜ் கற்றுக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் அதுக்கு எது யூஸ் ஆகுது இல்லை, அது ஞானத்தை எப்படி வளர்த்துக்குது, புலன்களை வச்சு வளர்த்துக்குது. அதனால் அதில் ஞானேந்திரியம் புலன்கள். கர்மேந்திரியங்கள் அப்படின்றது செயல்களுக்கு உதவுற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா காலு, கை, ஜெனிட்டல்ஸு, ஆனஸ், டங்கு, இதெல்லாம். சரிங்களா? அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, மைண்டு, இதெல்லாமும் அந்த 24 எலிமெண்ட்ஸில் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கண்ணு அப்படின்றது அதில் விஷன் ஒன்று வருது இல்லை, காதுன்னும் போது அதுக்கு என்ன தேவைப்படுது, சவுண்டுன்றது ஒன்று வருது இல்லை, அந்த விஷயங்கள்லாம். சரிங்களா? அதெல்லாம் தன்மாத்திரைகள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி 5 விஷயங்கள். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் களம் அப்படின்றது. இதை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, இப்போ ஒரு பில்டிங் கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பேசிக்காக தேவை, செங்கல், சிமெண்ட்டு, மண், தண்ணி, கொத்தனார், இவங்கெல்லாம் வேணும்ல. அந்த மாதிரி பகவான் வந்து இந்த ஜட உலகம் அப்படின்றத இந்த 24 எலிமெண்ட்ஸ் வச்சு உருவாக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பிரம்மா, அவங்க தான் இன்ஜினியர். சரிங்களா? அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் வச்சு அவங்க அந்த 14 பிளானட்டரி சிஸ்டத்தை அவங்க உருவாக்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அச்சித் அப்படின்றது என்னென்னா இந்த ஜட இயற்கை அப்படின்றது தான். அப்போ செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, அது எப்போது உண்டாக்கப்படுகிறது, பகவானோட விருப்பப்படி. எப்போ அவங்க உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ கிரியேட் பண்ணுவாங்க, எப்போ அதை அனிகுலேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை அனிகுலேட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு தடவை மூச்சு உள்ளார வெளியில விட்டு உள்ளார இருக்கிற அந்த நேரம். செயல்களின் காலத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றி சுருக்கமான உரை. இனிமே இதை பற்றிலாம் பகவான் நமக்கு இனி வர ஸ்லோகங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பரமபுருஷ பகவான் எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கிறார். ஒருவர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பகவத்கீதை பொறுமையாக, கவனமாக, நேர்மையாக படித்தால் போதும். நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நமக்கு ஆன்சர் எதில் இருக்குன்னா வேதத்தில் இருக்கும். சரிங்களா? சாஸ்திரத்தில். அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு குருவோட கைடன்ஸில் நல்லபடியாக நம்ம அதை எடுத்துக்கணும். அது எப்படின்னா மேலோட்டமாக இல்லாமல் அதை நல்ல சிறந்த முறையில் கவனித்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணி மற்றவங்களையும் கொண்டு வர அளவுக்கு நம்மளோட அந்த நாலேஜை நம்ம கெயின் பண்ணிக்கணும். சரிங்களா? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட 13.5 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வாசி கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ரிஷிபிர் பகுதா கீதம் சந்தோபிர் விவிதை பிரதக் பிரம்ம சூத்திர பதை சைவ ஏது மத்பிர் நிஷிதஹே. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றி அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப செயல்களின் களம் பத்தியும் இந்த செயல்கள் பத்தியும், சரிங்களா, செயல்களை அறிபவன் பத்தியும் இப்ப நம்ம பார்த்தோம் விஷயங்கள். அதுக்கப்புறம் பகவான் ஆத்மா, இந்த விஷயங்கள் பத்தி நிறைய முனிவர்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய விளக்க உரைகள் எழுதியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா வேதாந்த சூத்திர பதங்கள்ல நம்மளால பார்க்க முடியும் அப்படின்றத நம்ம எங்க தெரிஞ்சுக்கிறோம். காரணம் மற்றும் விளைவுகளுடன் ஜட உலகமே என்ன அப்படின்னா காரணம் விளைவு, இதுதான் இந்த ஜட உலகத்தோட இயல்பு. நம்ம ஒரு விஷயம் செய்வோம், அதுக்கான பலனை அனுபவிப்போம்.
அந்த விஷயத்துக்கு நம்ம காரணமா இருப்போம், அந்த விஷயத்தோட பலன்களை நம்ம அனுபவிப்போம். காரணத்துக்கு விளைவு, கர்மத்துக்கு பலன் உண்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோமா? காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன அப்படின்றதுதான் இந்த 5வது ஸ்லோகத்துல தான் இந்த விஷயங்கள் வரும். இப்போ பர்பட்ல பார்த்தோம்னா இங்க பார்த்தோம் இல்லையா? எங்க பார்த்தோம்? அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய அப்படின்றது. சரிங்களா? இது வந்துட்டு என்னன்னா லேயர்ஸ், நம்ம சரீரத்துல லேயர்ஸ்ன்னு பார்க்கறது. அன்னமய அப்படின்றது ஆப்ஜெக்ட் வந்து வெறுமனே உணவு, அதுதான் தேவைப்படும். சரிங்களா? பிசிக்கல் பாடிக்கு தேவை என்ன? நம்ம இந்த உலகத்துல உயிரோட இருக்கணும் என்ன? சாப்பாடும் இல்லைங்களா? ஸோ அந்த அன்னமய அந்த ஒரு நிலையிலிருந்து நம்ம வந்து செய்கிற செயல்கள். அதுக்கு பிராணமயன்றது அதை விட உயர்ந்து மூச்சுக்காற்று, அதை வந்து சமநிலைப்படுத்துறது, குண்டலினி சக்தியை ஆக்டிவேட் பண்ணுறது, அந்த முறையில் ரியலைசேஷனை கொண்டு வர்றது. மனோமய அப்படின்றது மனதுக்கு உகந்த மாதிரியான விஷயங்கள்ல, அதாவது ஃபீலிங், திங்கிங், வில்லிங் சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த நிலையில் ரியலைசேஷனை கொண்டு வர்றது. விஞ்ஞானமய அப்படின்றதுல ஞானத்தின் மூலியமா ஆத்மா வேறு, பரமாத்மா வேறு, சரீரம் வேறு, ஆத்மா வேறு, அந்த நிலையை அண்டர்ஸ்டாண்ட் பண்றது. ஆனந்தமயன்றதுல ஆத்மா வேறு, பரமாத்மா வேறுன்றது தெரிஞ்சு ஆத்மா பகவானுக்கு பக்தி செய்யற நிலையில இருக்கும் அப்படின்ற ஒரு நிலையில இருக்கிறது இந்த ஆனந்தமயம் அப்படின்றது. இது எப்பயுமே பரமானந்தத்துல நம்மள வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த ரியலைசேஷன் வந்து இந்த மாதிரி ஹையார்கில இருக்கு அப்படின்றது தான் ரிஷிகள் முனிவர்கள்லாம் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றது தான் நம்ம பர்பட்ல 13.5 ஸ்லோகத்துல பர்பட்ல நம்ம படிப்போம். இந்த வகையில நிறைய முனிவர்கள் ரிஷிகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த க்ஷேத்திரத்தை பற்றியும் க்ஷேத்திரஜனை பற்றின நாலேஜையும் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கும் பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இந்த ஜட உலக விஷயங்களை நம்ம விலகி இருப்போம். அதுதான் சரிங்களா? இந்த 6 அத்தியாயங்களுமே அப்படிதான். அப்போ கிருஷ்ணன் நமக்கு இதுலேருந்து என்ன சொல்றாங்க? ஏன் ஏன் வந்து முனிவர்கள்லாம் இது மாதிரி கொடுத்துருக்காங்க, இது கமெண்ட்ரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஏன் பகவான் சொல்றாங்கன்னா நமக்கு ஒரு கைடன்ஸ். என்னன்னா எப்பயுமே நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம நம்பணும் அப்படின்னா சரிங்களா, அது வந்து அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கா நம்ம செக் பண்ணணும். சரிங்களா? நம்ம பாட்டு கண்ணை மூடிட்டு பிளைண்ட் எதையும் ஃபாலோ பண்ணிடக்கூடாது. அது ஆன்மீகத்துல சுத்தி பார்க்குற இடத்துல ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். சரிங்களா? ஏதோ ஒன்றத்தை ஃபாலோ பண்ணி ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ரொம்ப தெளிவா சரியான முறையில் நம்ம ப்ராக்ரஸ் ஆகணும். ஏன்னா இப்பதான் பார்த்தோம் இல்லையா, ஹியூமன் லைஃப்ன்றது ரொம்ப ரேரு. பகவானை நம்ம அடையணும், அதுதான் நம்மளோட ஒரே ஃபோக்கஸா இருக்கணும் அப்படின்னு. அர்ஜுனருக்கு கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சது. அது மாதிரி அது குருவியோட கண்ணு மட்டும் இவங்க கேட்டப்ப, துரோணாச்சாரியர் கேட்டப்ப, அது மாதிரி நமக்கு இந்த பிரிவில் பகவானை நம்ம அடையணும், அது மட்டும்தான் நம்மளோட குறிக்கோளா தெரியணும். சரிங்களா? அந்த வகையில நம்ம சரியான மார்க்கத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா சாது, சாஸ்திரம், சரிங்களா, குரு, இவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணும். அதுதான் இது. அதாவது இவங்க 3 பேரும் சொல்றது ஒரே மாதிரி இருக்கும். இங்க இதுல பாக்குறோம் பாருங்க. கிருஷ்ணர் குரு என்ற முறையில் இப்ப அர்ஜுனனுக்கு அப்படிதானே உபதேசம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? சாதுக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, சாஸ்திரத்துல என்ன இருக்குன்றதை நமக்கு சொல்றாங்க. ஸோ அந்த வகையில குரு, சாது, சாஸ்திரம் சொல்றதெல்லாம் ஒரே மாதிரியா இருக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட முறை அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். ஆதாரத்தோட எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆதாரத்தோட நம்மளால விளக்க முடியும். சாஸ்திரத்திலேருந்து, சாதுக்கள் கிட்டேருந்து, குரு கிட்டேருந்து. சரிங்களா? வழிமுறை குரு, சாது, சாஸ்திரத்திலேருந்து மேற்கோள் எப்பயுமே நமக்கு கிடைக்கும். அந்த வகையில நமக்கு எந்த ஒரு கேள்வி இருந்தாலும் அதுக்கு விளக்கம் அப்படின்றது நம்மளோட இந்த வேதிக் இது வேதங்கள்ல உண்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிளா தான் அந்த ஸ்லோகம் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம 13.67 பார்க்குறோம். இதுல க்ஷேத்திர பத்தி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. யாரு வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாமம் மாதாஜி. महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तम् एव च इन्द्रियाणि दशैकं च पञ्चचेन्द्रियगोचरा इच्छा द्वेषसुखं दुःखं सङ्गादश्चेतनात्रुति एतत् क्षेत्रं समासेन सविकारम् उदाहृतं பஞ்சபூதம் அகங்காரம் புத்தி அவ்யக்தம் 10 புலன்கள் மனம் 5 புலன் பொருட்கள்
விருப்பு வெறுப்பு இன்பம் துன்பம் சேர்க்கை உயிரின் அறிகுறிகள் திட நம்பிக்கை இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம அந்த பாத 24 எலிமெண்ட்ஸ்லாம் இதில் வந்துடும் சரிங்களா. பஞ்சபூதங்கள், நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம், அகங்காரம், புத்தி, மனம், இந்த ஸ்தூல சரீரம்னு சொல்கிறோம்ல நம்ம கிட்ட, சாரி சூக்ஷ்ம சரீரம்னு. ஸ்தூல சரீரம் இந்த பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்கள்னால ஆனது இந்த நம்மளோட இந்த வெளியில் இப்போ பார்க்குற இந்த பாடி எல்லாம் சரிங்களா சரீரம். அகங்காரம் புத்தி மனம்ன்றது அந்த சூக்ஷ்ம சரீரம், இன்னொரு லேயர். அப்புறம் அவ்யக்தம், அது வந்துட்டு இந்த இன்ஆக்டிவான ஸ்டேட் சரிங்களா. அப்புறம் 10 புலன்கள், கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5ன்றதை பார்த்தோம். 5 புலன் பொருட்கள், அது அந்த சவுண்டு, விஷன், டேஸ்ட்டு, இந்த விஷயங்கள்லாம் சரிங்களா. விருப்பு வெறுப்பு இன்பம் துன்பம், டியூயாலிட்டிஸ், உயிரின் அறிகுறி, திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செல்வின் களம்னு நம்ம இதெல்லாம் தான் நம்ம பகவான் நமக்கு கொடுக்குறாங்க சரிங்களா. களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இங்கே நம்ம இங்கே இருக்கு சரிங்களா. அதாவது பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் கர்மேந்திரியங்கள், இதெல்லாம் ஞானேந்திரியங்கள் நம்மளோட சென்சஸ்ஸு, அதுக்கப்புறம் புலன் பொருட்கள், அந்த உருவம் ஒளி வாசனை சுவை தொடு உணர்வு, அதுக்கப்புறம் இந்த மனம் புத்தி பொய் அகங்காரம், அதுதான் இந்த சூக்ஷ்ம சரீரம் அப்படின்னு பார்க்குறோம். பிரதானம் 1, இதெல்லாம் சேர்த்து 24 பொருட்கள் கொண்டது இந்த களம் க்ஷேத்திரம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா. உடலின் 6 விதமான மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னா, இப்போ இதெல்லாம் தான் மாற்றத்துக்கும் காரணம்னு பார்க்குறோம்ல. அப்போ இந்த 6 வகையான மாற்றம் என்னன்னா, பிறக்கிறது, வளர்றது, கொஞ்ச காலம் அந்த நிலையில் தங்கி இருக்கிறது, உபபொருட்களை உற்பத்தி பண்ணுறது, அதாவது ஆஃப் ஸ்ப்ரிங்ஸ்லாம் கொடுக்குறோமா அது, அப்புறம் அழிய தொடங்குறது, அந்த 50+ 60+ல அழிய தொடங்குறது, அதுக்கப்புறம் மறைகிறது, டெத்து சரிங்களா. பர்த்து பிறக்கிறது, வளர்றது, கொஞ்ச காலம் அதுலேயே அப்படியே சஸ்டெயின் ஆகிருக்கிறது, அப்புறம் ஆஃப் ஸ்ப்ரிங்ஸ்லாம் கொடுக்கறது, அப்புறம் அப்படியே கொஞ்சம் ஏஜ் ஆக தொடங்குது, அதுக்கப்புறம் டெத் வர்றது. இதுதான் அந்த மாற்றங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எல்லா உடலிலும் ஏதேனும் குறை இருக்கிறது. உடலின் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது கண்டிப்பா இல்லைங்களா. நம்ம வந்துட்டு இந்த மாற்றங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி மரணம் அப்படின்றதும் நமக்கு வந்துட்டு ஸ்டாப்லாம் பண்ண முடியாது. நம்ம அதை நோக்கி நம்ம போயிட்டே தான் இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுக்கு தெரியும் எக்ஸாம்ன்றது இருக்கு, டெத்துன்றது ஒரு எக்ஸாம். அதை எப்படி எழுதணுன்றது இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு சரிங்களா. அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, என்ன பண்ணணும்? சாதனா பக்தி நல்லா பண்ணி அந்த டெத்துன்னும் போது பகவானை நம்ம நினைக்கணும். அப்படி நினைச்சு நம்ம பகவானை அடையணும் சரிங்களா. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து நல்லபடியாக நம்ம உடலை நம்ம பயன்படுத்திக்கணும் சாதனா பக்தியில். அப்போ ஞானத்தை எப்படி பெறுறது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். பிரபுபாதா அவங்க குரு கிட்ட ஞானம் எடுத்த அந்த ஒரு பிக்சர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சரிங்களா. இதை வந்து நம்ம வந்து ஸ்லோகத்தோட பார்க்கலாம். ஸ்லோகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம், ஏன்னா இதில் ஸ்லோகம் பின்னாடி வருது, அந்த வாழ்க்கை படலாம் முன்னாடி வருது. ஸ்லோகம் வாசிச்சுட்டு நம்ம பார்ப்போம். யாருக்கு வாசிக்க வருவருக்கு 8 to 12 வரைக்கும் இருக்கீங்களே. துர்கா மாதாஜி இருக்கீங்க, சுபஸ்ரீ மாதாஜி இருக்கீங்க, ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிக்க மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாக்ஷரம் ஆர்ஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌஷம் ஸ்தைரியம் ஆத்ம வினிகிரஹ இந்திரியாதேஷு வைராகியம் அனகங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் அஸ்கதிர் அன்பிஷ்பங்கம் புத்திரதார கிருஹாதிஷு நித்யம் சமசித்தத்வம் இஷ்டானிஷ்டோபத்திஷு மயி சான்யயோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்தசேஷா சேவித்வம் அரதிர்ஜன சம்ஸ்ததி அத்யாத்மஞான நித்யத்வம் தத்வஞானாத்தர்ஷனம் ஏதத் ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யத்ததோன்யதா. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல்,
குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். விருப்பு வெறுப்புகளின் சமநிலை. என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஞானம்னா என்ன அப்படின்றத இங்கே வந்து பகவான் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அடக்கம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது கண்டிப்பாக. ஹம்பிள்னஸ் கண்டிப்பாக. அது இல்லாமல் நம்மளால என்ன பண்ண முடியாது, கோலங்குள்ள என்ட்ரி ஆக முடியாது. சரிங்களா? ஏன்னா ஃபால்ஸ் ஈகோல இருந்தோன்னா என்ன ஆகும், அங்கே போயிட்டு நம்ம ஃபால்ஸ் ஈகோல இருப்போம். யார்கிட்டையும் யார் பேச்சையும் கேட்காம நம்மளோட விருப்பப்படி இருக்கிறது அப்படின்றது. அப்படி இருந்தால் எப்படி உள்ளார போக முடியும்? இல்லைங்களா? போக முடியாது. அங்கே எப்பயுமே நம்மள எப்படி நம்ம ஆன்மீகத்தில் நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா, தாசானு தாஸ். அதுதான் ஜீவேர சொரூபகோய் நித்தியர கிருஷ்ணதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ரொம்ப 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 கீழே நம்ம தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஹம்பிள்னஸ்ல, இது வந்து டிமோட்டிவேஷன் கிடையாது, அந்த அகங்காரம் இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு நிலை. சரிங்களா? அந்த நிலையில இருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சேவா பண்ணணும் பகவானுக்கு. இருக்கலே மோஸ்ட் ஃபாலன் சொல் நான் தான் அப்படின்றத நினைச்சு நம்ம சேவா பண்றது. அப்ப அந்த அடக்கம் அப்படின்றதும் அவசியம். கர்வமின்மை அதுதான். சரிங்களா? கர்வம் இருக்கக்கூடாது. அஹிம்சை. இந்த யாரையும் துன்புறுத்துறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனம் சொல் செயல் இது எல்லாத்துலேயுமே நம்ம அஹிம்சையோடு இருக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் பொறுமையோடு இருக்கணும். டாலரன்ஸ், பொறுமை. அதுதான் வந்துட்டு இதில் சொல்கிறாங்க. இதில் சிக்ஷாஸ்திரத்துக்குள்ளே நம்ம பார்க்குறோம். திரிநாதபி சுனிச்சேன அப்படின்ற ஸ்லோகத்தில் பொறுமைன்றது அந்த பணிவு, அதுலேயும் அடக்கம் பொறுமை, இது ரெண்டுத்துக்குமே அதில் இவங்க சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருப்பாங்க, புல்லை விட பணிவாகவும் மரத்தை விட பொறுமையாகவும் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா மரம் வந்து அதை வந்து யாரோ வெட்டும் போதோ இல்லை வெயில் நல்லா கொளுத்தும் போதோ இல்லை மழை நல்லா அடிக்கும் போதோ காற்று அடிக்கும் போதோ அது என்ன பண்ணுது, பொறுத்துக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த பொறுமை அப்படின்றதும் நமக்கு அவசியம் வேணும். எளிமை, நம்மளோட பேச்சு சொல் செயல் எல்லாத்தையும் எளிமையாக இருக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நம்ம அணுகணும், மஸ்ட். சரிங்களா? அப்போ தான் நம்மளால ஆன்மீகத்தில் முன்னேற்றமே அடைய முடியும். இப்போ பகவத்கீதை நம்மளாம் லேர்ன் பண்ணுறோம். எப்படி லேர்ன் பண்ணுறோம்? பானஃபைட் பரம்பரால வர குரு மூலியமாக மெசேஜ் அப்படியே கொடுக்கறதன் மூலியமா இல்லைங்களா? அப்போ நமக்கு கண்டிப்பாக ஆன்மீக குருன்றவங்க மஸ்ட்டு. அப்படி ஆன்மீக குரு நம்ம வாழ்க்கையில் ஆப்ஷன் கிடையாது. நான் எப்பயும் சொல்கிறது தான், ஆன்மீக குரு வேணுமா வேண்டாமா அப்படி கிடையாது, வேணும். சரிங்களா? இல்லைன்னா எப்படி இருப்போம், அஜ்ஞானத்தில் இருப்போம், பக்தி பண்ண தெரியாமல் இருப்போம், இந்த ஜட உலகத்திலே இருப்போம். ஆன்மீக குரு வேண்டான்னு நினைச்சோன்னா எப்படி இருப்போம், அஜ்ஞானம், பக்தி பண்ண தெரியாது, இந்த ஜட உலகத்தில் இருப்போம். மந்திரம் தெரியாது, பகவத்கீதை தெரியாது, எப்படி பக்தி பண்ணி பகவான் அடையணும் தெரியாது. அப்போ அறியாமை தானே அது. அப்போ இந்த ஜட உலகத்திலே தானே இருப்போம். அதனால ஆப்ஷனே கிடையாது, குரு வேணும், அவ்வளோதான். சரி, எனக்கு இதெல்லாம் இப்போ தெரிஞ்சிடுச்சு, அப்புறம் எதுக்கு எனக்கு குரு அப்படின்னாலும் அந்த எம்பவர்மெண்ட்டு குரு கிட்டேருந்து நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அது எப்படின்னா கிராட்டிடியூட் இல்லாத மாதிரி, நான் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனால் எனக்கு குரு வேணாம் அப்படின்றதும் கூடாது. சரிங்களா? ஏன்னா அவங்க மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அது வந்து ரொம்ப நம்ம எப்படின்னா அந்த கிராட்டிடியூடோடு நம்ம குரு கிட்டேருந்து நம்ம பக்தி பண்ணணும். தூய்மை, சொல் செயல் எண்ணத்தில் தூய்மையாக இருக்கணும். தளராமை, பக்தியில் எப்பயுமே தளராமைன்றது இருக்கணும். சுய கட்டுப்பாடோடு இருக்கணும். புலனுணர்ச்சியில் ரொம்ப ஈடுபடக்கூடாது. பொய் அகங்காரம் கூடவே கூடாது. பிறப்பிறப்பு முதுமை நோய் ஏன் வருது, அதுதான் நம்மளோட துன்பமே. நம்ம துன்பம்ன்றது ஏதோ சின்ன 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 விஷயத்தெல்லாம் அப்படியே யோசிச்சு இதெல்லாம் துன்பம்னு நினைக்கிறோம், அப்படி இல்லை. எல்லாருக்குமே நிரந்தரமாக இருக்கிற ஒரு துன்பம்னா பிறக்கிறோம், இறக்குறோம், நடுவில் டாங்கி லைஃபையும் வாழறோம், முதுமை வேற வருது, இதில் நோய் வேற வருது. இதெல்லாம் ஏன் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். சரிங்களா? அப்புறம் குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். விடுபட்டு இருத்தல்னா அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்கணும். என்னோட குழந்தைங்க, என்னோட மனைவி, என்னோட வீடு அப்படின்னு நம்ம என்னோடதுன்னு இல்லாமல் பகவானோட குழந்தைங்க. ஏன்னா எல்லாருமே ஆத்மா தானே இல்லையா? அப்போ பகவானோட நம்ம அவங்கள சம்மந்தப்படுத்தி ஒரு டிவோட்டியாக நம்ம அவங்களையும் பார்க்கும்போது நம்மக்கிட்ட அந்த அட்டாச்மெண்ட்ன்றது வராது. சரிங்களா? சேர்ந்து ஃபேமிலியோட பக்தி பண்ணுறது.
அது மாதிரி வீடு இதர விஷயங்களும் நமக்கு சுக்ருத்தினால கிடைச்சிருக்கு. அதையும் நம்ம பகவானோட சேவையில கொண்டு வரணும். சரிங்களா? அந்த வகையில நம்ம வந்து அந்த மாதிரி இருந்தாலே அது விடுபட்டு இருக்கிறது தான். என்னோடது, நான், எனதுன்னு இல்லாம இருக்கிறதே விடுபட்டு இருத்தல் தான். விருப்பு வெறுப்புகளை சமநிலையில் கொண்டு வருது. சரிங்களா? அது ஏன்னா அதுலயும் நம்ம விருப்பு வெறுப்புலயும் நம்ம சம்மந்தப்பட்டுட்டோம், ரியாக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? கர்ம பந்தம் ஏற்பட்டுடும். அதனால சமநிலையில இருக்கணும். என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி. பகவான்கிட்ட நம்ம எப்பயும் கலங்கமற்ற பக்தியோட இருக்கணும். கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம்லாம் இல்லாம முழுக்க பக்தி யோகத்திலே பகவான்கிட்ட டெடிகேட்டடா இருக்கிறது. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். நம்மளோட பக்தியை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு தனிமையா நம்ம இருக்கணும். சரிங்களா? தனிமையில இருக்கணும். பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். பொதுமக்களோட நம்ம மிங்கிள் ஆகி இருக்கும்போது என்ன ஆயிடுவோம்னா, அவங்க கிட்ட என்ன விஷயங்கள் இருக்கோ அந்த அசோசியேஷன்ல நமக்கு அதுவும் வந்துரும். அவங்க கிட்ட அனர்த்தங்கள் இருக்குன்னா அதுவும் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால ஏன்னா நம்ம பக்தியும் அதுல ஃபால் டவுன் ஆயிடும். அதனால அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கணும். ஆத்ம ஞானத்திற்கு முக்கியத்துவத்தை ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். கண்டிப்பா. நான் சரீரம்ல ஆத்மான்றதான எல்கேஜி பாடமே நமக்கு ஆன்மீகத்துல. அப்ப அந்த முக்கியத்துவத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்பதான் நம்மளால ஆத்மான்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் ஆத்ம நிலையில பக்தியை பண்ண முடியும். இல்லையா? அதையும் ஏற்கணும். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்கள். சரிங்களா? இதெல்லாம் தான் ஞானம். இதுலேருந்து வேற ஏதாவது இல்லாத விஷயங்கள் அது எல்லாமே அஜ்ஞானம்ட்டாங்க பகவான். சரிங்களா? ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க நமக்கு. அப்ப வாழ்க்கை பாடத்துல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இலக்கை குறிவையுங்கள், முறையான பயிற்சி அளிப்பவரை பெறுங்கள், ஆன்மீக குருவை அடையிறது. இலக்கு என்ன? ஆத்மா நானு, பகவானுக்கு நானு பக்தி பண்ணணும். அதுக்கு நம்மளுக்கு யார் வேணும்? பயிற்சி அளிக்கிறதுக்கு ஒரு கோச் வேணும். அவங்க தான் குரு. சரிங்களா? அவங்ககிட்ட நம்ம எப்படி இருக்கணும்? மிகுந்த பணிவுடன். பார்த்தோமா 4.34 ஸ்லோகத்துல அந்த அளவுக்கு பணிவு, கேள்விகள் கேட்கறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு சேவை செய்யறது. இந்த முறையில நம்ம லேர்ன் பண்ணணும். இந்த 3ம் இருக்கணும். டிசைபிளுக்கு இந்த 3மே இருக்கணும். அடக்கம், கேள்விகள் கேட்கறது, கேள்விகள் கேட்கறதுல சேலஞ்சிங்கா கேட்கக்கூடாது. அதே மாதிரி எனக்கு தெரியும் அப்படின்னும் உங்களுக்கு தெரியுதா பார்க்குறேன் அப்படி இல்லாமல் இருக்கக்கூடாது. சரிங்களா? ஆன்மீகத்துல நம்மளுக்கு ஞானம் நல்லா வளரணும். அந்த நிலையில இருக்கணும். அதே மாதிரி சேவைகள் செய்யறது. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? வெற்றி நம்ம அடைய முடியும் ஆன்மீகத்துல. அஹிம்சை என்பது மற்றவர்களை கொல்லாதது இருப்பதோடு நின்று விடுவதில்லை. உண்மையில் அது மற்றவர்களை துன்பத்தில் தள்ளாததே ஆகும். ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இல்லையா? ஒரு உயிரை வதைக்கிறது தான் இது கொடூரமானது அப்படின்றதுல மற்றவங்களுக்கு துன்பம் தர்றதே வந்து என்னது அஹிம்சை இல்லை. சரிங்களா? அதனால துன்பத்தை யாருக்கும் கொடுக்கவே கூடாது, ஹர்ட் பண்ணக்கூடாது. சுய கட்டுப்பாடு அப்படின்றது என்னன்னா, ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடை செய்ய ஏற்படுத்தும் எதையும் நிராகரிப்பது. எந்த இடத்துல கிருஷ்ணா இல்லையோ அந்த விஷயத்தெல்லாம் நிராகரிக்கணும். சரிங்களா? அதுதான் சுய கட்டுப்பாடு. எந்த ஒரு விஷயத்துல நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னா அதுல பகவான் இருக்கணும். இல்லையா? அதை நம்ம நிராகரிக்கணும். அந்த அளவு சுய கட்டுப்பாடு இருக்கணுன்றத பார்க்கணும். இதெல்லாம் வாழ்க்கை பாடம். இதுதான் நம்ம இங்க விளக்கமா பார்க்குறோம். பிரபுபாதர் விளக்கம் கொடுக்குறாங்க. அடக்கம் என்றால் பிறரால் மதிக்கப்படுவதில் திருப்தி அடைய ஒருவன் அவளாக இருக்கக்கூடாது. சரிங்களா? எல்லாம் நம்மளை பிரைஸ் பண்ணணும், நம்மளை ரொம்ப நல்லா பேசணும், அந்த மாதிரிலாம் இல்லாம இருக்கிறது அஹிம்சை. இப்ப நம்ம பார்த்ததுதான். பொறுமை, மற்றவர்களிடமிருந்து அவமரியாதையும் நிந்தனையும் தாங்கிக் கொள்ள பயிற்சி பெற்றவனாக இருக்க வேண்டும். எப்பயுமே எல்லாரும் நம்மளை வந்துட்டு ரொம்ப நல்லவங்க, எல்லாமே நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு பிரைஸ் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டே இருக்கக்கூடாது. சரிங்களா? அவமரியாதை பண்ணாலுமே நிந்தனை பண்ணாலுமே அதை நம்ம பொறுத்துக்கணும். எளிமை அப்படின்றது கபடத்தனமும் இன்றி தனது எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவிற்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்று பொருள். எதிர்பார்ப்புகள் இன்றி ஆன்மீக குருவிற்கு சேவை செய்பவனால் ஒழுக்க நெறிகளை சுலபமாக பின்பற்ற முடியும். ஆன்மீக குருவை எடுத்துக்கணும்னு சொன்னோமா, பார்த்தோமா, பகவான் சொல்லியிருந்தாங்களா? அதுக்கான விளக்கத்தை பிரபுபாதா கொடுத்துருக்காங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? அகத்தூய்மை, புற தூய்மை. தூய்மைன்றது 2மே. வெறுமனே வந்துட்டு வீடையும் நம்மளையும் மட்டும் கிளீனாக வச்சுக்கிறது இல்லை. சரிங்களா? மனதையும் நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். தாட்ஸை தளராமை, ஆன்மீக வாழ்க்கையில் தளராமல் இருக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்த விஷயங்கள் தான் இதில் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லபடியாக நம்ம இந்த ஞானத்தில் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து நம்ம பக்தியில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்றது. எப்போ நம்மளோட இந்த ஆன்மீக வாழ்வு தொடங்குது அப்படின்னா,
ஆன்மீக குருவை நம்ம வாழ்க்கையில ஏத்துக்கும் போதுதான். ஞானத்தின் தொடக்கம் அமானித்வ, பணிவுடன் இருத்தல். பணிவுடன் இருந்து தான் முழுமுதற் கடவுளுக்கு கீழ்ப்பட்டவன் என்பதை ஒருவன் அறிந்து கொள்ள வேண்டும். அதான் ஜீவேர சுரப்புகை நித்தியர கிருஷ்ணதாஸ் அப்படின்ற முறையில நம்ம பகவானுக்கு பணிவோட பக்தி சேவையில நம்மளை ஈடுபடுத்திக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒன்றுத்தையும் இதெல்லாம் குவாலிட்டிஸ், சரிங்களா? கிருஷ்ணாக்கு நான் பக்தி பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறோம், இந்த ஜட உலகத்துல நம்ம வெளியில போகணும் அப்படின்னு விருப்பப்படுறோம்னா, இந்த ஒரு குணத்தையும் நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும். ஆனா பக்தி பண்ணோம்னாலே இது எல்லாமே நம்ம கிட்ட வந்துடும். ஆன்மீக குருவை ஏத்துக்கிட்டாலும் இதெல்லாம் நம்ம கிட்ட வந்துடும். சரிங்களா? அந்த முறையில நம்ம ஈஸியா அடைஞ்சிட முடியும். இப்ப நம்ம வந்து 13.13 ஸ்லோகம் பார்க்கணும். யார் வாசிக்கிறீங்க? குமுதா மாதாஜி இன்னும் வாசிக்கவே இல்லையே. வாசிச்சு கொடுக்குறீங்க மாதாஜி. சரிங்களா? வாசிச்சு கொடுங்க. நேயம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேயம் யத் பிரவஷ்யாமி யஜ் ஞானவாம் அனுஷ்டே அநாதி மத் பரம் பிரம்ம நாசத் நாஷ உச்யதே. தற்போது எதை அறிவதாய் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டு ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல் மாதாஜி. பிரணாம்ஸ். இப்ப இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ, ஆத்மாவை பத்தி தான். சரிங்களா? அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. ஆத்மாவோட நிலை என்ன? ஏன்னா இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் கஷேத்திர அதை பார்த்தோம், செயலின் களம், அந்த 24 எலிமெண்ட்ஸ் என்னன்றதை பார்த்தோம். அதுக்கப்புறம் ஞானத்தை பத்தி பார்த்துட்டோம். இப்ப அடுத்தது ஆத்மாவை பத்தி பகவான் இந்த ஸ்லோகத்தில் நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அமிர்தத்தை சுவைப்பாயோ அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆத்மா பத்தி தெரிஞ்சுக்கிறது அவ்வளவு உயர்ந்தது. ஆரம்பம் இல்லாதது அது. எனக்கு கீழ்ப்பட்டது. இது ரொம்ப முக்கியம். நானும் பகவானும் ஒண்ணு அப்படின்றதே நம்மளுக்கு என்னைக்கும் ஏற்படவே கூடாது. ஆத்மா எப்படிப்பட்டது? பகவானுக்கு கீழ்ப்பட்டது. பிரம்மன் ஆத்மா அப்படின்றது அதுக்கு பேர். சரிங்களா? இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இப்ப நம்ம பார்த்தோம்ல, ஒரு செயலுக்கு நம்ம காரணமா இருக்கோம்னா அதை விளைவை நம்ம அனுபவிக்கிறோம். அதுக்கு அப்பாற்பட்டு இருக்கும் இந்த ஆத்மான்றது. சரிங்களா? இப்ப நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு செயல் செய்யறோம். ஒரு பலனை எதிர்பார்த்து ஒரு சேரிட்டி பண்றோம்னு வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பயஸ் ஆக்டிவிட்டி. அதோட விளைவு என்ன? சொர்க்கத்துக்கு போகணும். இதுல ஆத்மாவுக்கு சம்பந்தம் இருக்கானா? கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி ஒரு பாபம் பண்ணிடுறோம், அதோட விளைவா நம்ம நரகம் போறோம் அப்படின்னாலும் அது ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்டிருக்கானா? கிடையாது. ஆத்மா அதுக்கு அப்பாற்பட்டு இருக்கு, தெய்வீக நிலையில இருக்கு. ஜட உலகத்துல அது சம்மந்தப்படலை அப்படின்றத பார்க்குறோம். அப்போ நித்தியமானது, அதுக்கு வந்து இந்த பர்த் டெத் அதெல்லாம் கிடையாது. ஆத்மாவுக்கு எப்பயும் கிருஷ்ணாவை சார்ந்திருக்கும், இண்டிபெண்ட்லாம் கிடையாது. சரிங்களா? இண்டிவிஜுவாலிட்டி உண்டு, ஆனால் இண்டிபெண்ட் கிடையாது. பௌதிக உலகத்தின் காரணத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கு. விருந்தினர் மாளிகையில் சாமான்களை சரி செய்து சமயத்தை வீண் செய்யாதீர்கள். தங்கள் நித்திய வீடு பக்குவமானதாக தயாராகி உள்ளது. வீடு திரும்ப பயணத்தை மட்டும் ஆரம்பியுங்கள் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த ஜட உலகம் அப்படின்றது விருந்தினர் மாளிகை அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறோம். நம்மளோட நித்திய வீடு என்ன? பகவானோட லோக்கம்தான், இல்லைங்களா? ஸோ அங்கே நம்ம போகிறதுக்கு நம்ம தயார் பண்ணிக்கணும். எவ்வளோ நேரம் தான் விடுதலையே இருக்கிறது விருந்தினர் மாளிகையில்? அது வந்துட்டு அவ்வளோ உகந்தது இல்லை, இல்லையா? டெம்பரவரி தானே. எப்படி இருந்தாலும் நம்ம எங்கேயாவது போகணும் தங்கணும்னாலும், அது ஹோட்டலாக இருந்தாலும் சரி, விருந்தினர் மாளிகையாக இருந்தாலும் சரி, அது டெம்பரவரி தான். நம்ம அங்கேயே இருந்துட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? டைமை வீணடிக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பகவானை அடையிறதுக்கான பிரயத்தனத்தை நம்ம பண்ணணும். அதுக்கு அது இப்போ 14லேருந்து 18 ஸ்லோகம் வரைக்கும் தான் நம்ம பார்க்க போகிறோம். 13.14 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கிறேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வத பிராணி பாதம் தத் சர்வதோக்ஷிஷிரோமுகம் சர்வதக்ஷி
ஸ்ருதிமல் லோகே சர்வம் ஆவருத்திய திஷ்டதி. அவரது கண்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவராக எங்கும் விற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகின்றார். ஹரே ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவானை பத்தி பாக்குறோம். ஏன்னா சேத்திரஜன்ல 2 பேர் பார்த்தோமா, ஒன்னு ஆத்மா, இன்னொன்னு பரமாத்மா. ஆத்மா பத்தி இப்ப நம்ம முன்னாடி பார்த்தோம். இப்ப பரமாத்மா பத்தி பாக்குறோம். அப்ப கரங்கள், கால்கள், கண்கள், முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம பகவானுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்றோம். அவங்க அதை எப்படி ஸ்வீகரிச்சுக்கிறாங்க? கண்ணால, இல்லைங்களா? நம்மள மாதிரி சாப்பிட்றாங்களா கையில எடுத்து வாயில வச்சு? இல்ல, கண்ணால அதை அவங்க என்ன பண்றாங்க? ஸ்வீகரிச்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு பகவான் வந்து இந்த புலன் இதுக்காக தான் அப்படின்றது அவங்களுக்கு கிடையாது. சரிங்களா? எல்லா இடங்களும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் விற்றிருப்பவராக பரமாத்மாவை பார்க்குறோம். இதெல்லாம் நம்மளுக்கு என்னன்னா கொஞ்சம் இன்கன்சீவபிளா இருக்கும். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்மளுக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, கண்ணால பார்க்கணும், காதால கேட்கணும், நாக்கால சுவைக்கணும். இதுதான் நம்மளுக்கு லிமிட்டட். நம்ம லிமிட்டட் பவரோட இருக்கும். இவ்வளவு இந்த புலனால் இதை தான் செய்ய முடியும் அப்படின்றது தான். ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. அவங்க அன்லிமிட்டெட். சரிங்களா? அவங்க விபு. அந்த வகையில அவங்களோடது எங்கும் பரவி இருக்கு. சரிங்களா? பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது, அவர் தனது தெய்வீக உலகில் எப்பொழுதும் லீலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் எங்கும் பரவியுள்ளார்ன்றதை பார்க்கிறோம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. சாரி, ஒரு முக்கியமான கால். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இதுல நம்ம அதான் பார்க்குறோம். பரமாத்மா எங்கு வீற்றிருப்பவர் அப்படின்னு நம்ம இங்க பார்த்தோம்னா, அவர் தனது தெய்வீக உலகில் எப்பொழுதும் லீலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் எங்கும் பரவியுள்ளார். இப்ப இது வந்து பிரம்ம சமிதையில 5.37 ஸ்லோகத்துல இருக்கு. பகவான் எப்பயுமே எங்க இருப்பாங்க அப்படின்னா, அவங்களோட லோகத்துல தான், கோலோக பிருந்தாவன்ல தான் இருப்பாங்க பகவான் கிருஷ்ணா. சரிங்களா? ஆனா அவங்க எப்படி இருக்காங்க? அவங்க ஸ்வயம் சர்வ காரணம் அவங்க தான். ஆனா அவங்க எல்லா இடத்துலயும் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம இந்த விரிவாக்கங்கள்ல பார்க்கறது. இது வந்து நம்ம இப்படி ஒரு ஸ்லோகத்துல நம்ம இப்படி பார்க்குறோம் பிரம்ம சமிதையில. ஆனா ஸ்வயம் கிருஷ்ணா, அதுக்கப்புறம் பலராமர், அதுக்கப்புறம் சதுர்வியூகங்கள், அதுக்கப்புறம் அதுல சங்கர்ஷ்ணர்லேருந்து நாராயணர், அப்புறம் சதுர்வியூகங்கள், அதுக்கப்புறம் நாராயணர்லேருந்து மறுபடியும் மகாவிஷ்ணு, கார்ணோதய கஷாய விஷ்ணு, அதுக்கப்புறம் அதான் மகாவிஷ்ணு தான் கார்ணோதய கஷாய விஷ்ணு, அப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணு, ஷீரோதய கஷாய விஷ்ணு. இந்த வரைக்கும் விரிவாக்கங்கள் வருதா? ஷீரோதய கஷாய விஷ்ணு தான் என்ன பண்றாங்க? எல்லாரோடைய இதயத்திலையும் பரமாத்மாவா இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும். சரிங்களா? அந்த வகையில விரிவாக்கம். எப்பயும் கோலோகத்துல இருப்பாங்க பகவான், எப்பயுமே அங்கதான் இருப்பாங்க. ஆனா அவங்களோட விரிவாக்கங்கள் எங்கும் பரவி இருக்கு அப்படின்றத நம்ம இங்க உணர்றோம். ஜீவாத்மாவினால் தன் கரங்களை, கால்களை, கைகள், கண்களை எல்லாம் இடத்திலும் நீட்டிக்க முடியாது கண்டிப்பா. சரிங்களா? அப்ப அதுல நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்ம குவாலிட்டி வைஸ் பகவானோட நானும், அதாவது நம்மளும் பகவானும் சச்சிதானந்த ஸ்வரூபம். ஆனா குவான்டிட்டி வைஸ் டிஃபரன்ஸ். அவங்களோட இது விஷயங்கள் வந்து ரொம்ப அன்லிமிட்டெட். சரிங்களா? அதுதான். அளவுக்கு கொண்டு வர முடியாது. ஒரு அளவுக்குள்ளார கொண்டு வர முடியாது. கட்டுக்குள்ளார கொண்டு வர முடியாது. அப்படின்னு. அதே மாரி அவங்க குறையாதவங்க. அப்சல்யூட் முழுமையானவங்க. சரிங்களா? இப்ப வந்து இப்ப ஒரு விஷயத்த இப்படி பிரிச்சோம் அப்படின்னா, இந்த ஜட உலகத்துல, இப்ப நம்ம ஒரு வெஜிடபிளே நம்ம வந்து கட் பண்ணோம் அப்படின்னா, அந்த ஹோல் இருக்காது. முழுமை இருக்காது இல்லையா? ஆனா, இப்ப பகவானோட விரிவாக்கங்கள்லாம் வருது. அப்ப பகவான்ட்ட அங்க குறையுதானே கிடையாது. அது எப்பயுமே முழுமையா தான் இருக்கும். அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு பகவான் வந்து ரொம்ப இன்கன்சீவபிளான நிலையில உள்ளவங்க. புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட இந்த ஜட உலக புத்திய வச்சுட்டு, அந்த 4 டிஃபெக்ட்ட வச்சுக்கிட்டு அவங்களோட உண்மையான சொரூபத்த
நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப சிரமமானது. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்குறது. ஸோ அந்த வகையில ஜீவாத்மாவினால் தன்னோட கரங்கள், கால்கள் நம்மளால கண்ணால உணவ சுவீகரிக்க முடியுமா? கண்ணால பார்த்த உடனே நம்மளுக்கு சாப்பிட்டு திருப்தி வருமா? வராது. இல்லைங்களா? ஸோ அந்த வகையில நமக்கு அது முடியாது. ஆனா பகவானுக்கு எல்லாமே முடியும். சரிங்களா? அதுதான். அன்லிமிட்டட் பவர். 13.15 துர்கா மாதாஜி வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. सर्वेन्द्रिय गुणापासम सर्वेन्द्रिय विवर्जितम ஹரே கிருஷ்ணா. அசக்தம் துஷ்டைவ நிர்குணம் குண போக்கு. எல்லா பலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரே கிருஷ்ணா மாதா. பிரணாஸ் பிரபுஜி. புலன்களுக்கு மூல காரணம் பரமாத்மா பகவான். சரிங்களா? அவங்க தான் ரிஷிகேஷா நம்ம பார்க்குறோம்ல. அவங்களோட சென்சஸ் தான் நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும்? சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ம். இருப்பினும் அவங்க கிட்ட புலன்கள் கிடையாது. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிக்கிறவங்க அவங்க. ஆனா கம்ப்ளீட்டா பற்றற்றவங்களா இருக்காங்க. அதையும் அவங்க 6 குணங்கள்ல 6 ஆப்புலன்சஸ்ல நம்ம பார்க்குறோம். இல்லைங்களா? முற்றிலும் பற்றற்றவங்களா இருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் பராமரிக்கிறாங்க. அப்படின்னு. அது மாதிரி இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்காங்க பகவான். அதே சமயத்துல இயற்கை குணங்கள்ல யாரோட கண்ட்ரோல்ல இயங்கிட்டு இருக்கு? ஐஸ்வர்ய ஞானத்துல பார்க்குறோம்ல, பகவான் சொல்றாங்களா, பிரகிருதி என்னோட கட்டுப்பாட்டுல இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அப்ப ஜட இயற்கையை விட உயர்ந்தவங்களா பகவான் இருக்காங்க. அதோட எஜமானரா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு குணங்கள்ன்றது கிடையாது. சரிங்களா? அவங்க செய்ற ஏதாவது ஒரு செயல், இது சாத்விக குணத்திலேருந்து, ராஜச குணத்திலேருந்து, தாமச குணத்திலேருந்து வருதான்னா கிடையாது. இது எதுவுமே இந்த சாத்விகம், ராஜசம், தாமசம் அப்படின்றதும் கிடையாது. அவங்களோட தெய்வீக நிலை. சரிங்களா? சுத்த சத்துவ குணம் தெய்வீக நிலையில பகவான் இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவானுடைய புலன்கள் தெய்வீகமானவை அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. புலன்கள் கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? நம்புறது மாதிரி கிடையாது. அவங்களோட எல்லாமே தெய்வீகமானது. ஜட புலன்கள் கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். முழுமுதற் கடவுள் எப்பொழுதும் தெய்வீகமானவர். அவரது தலை, முகம், கரங்கள் அல்லது கால்கள் நம்மால் காண முடியாவிட்டாலும் அவருக்கு இவை உண்டு. ஒரு நிமிஷம், ஸ்கிரீன் மறைக்குது. தெய்வீக நிலைக்கு உயர்வு பெறும்போது நம்மால் பகவானுடைய உருவத்தை காண இயலும். சரிங்களா? நம்ம பகவானை நல்லபடியா பார்க்கணும், புரிஞ்சுக்கணும், அடையணும் அப்படின்னா பக்தியில நம்ம நல்ல தீவிரமா ஈடுபடும் போது அவங்களோட இந்த இன்கன்சீவபிள் பொட்டன்சியை நம்மளால ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். பகவான் நடுநிலையானவங்க, பாரபட்சம் இல்லாதவங்க அப்படின்றத பார்க்குறோம். 9th சாப்டர்லயே இதை நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி பரமாத்மா பகவான் தோன்றும் போது தமது சுய உருவில் தமது அந்தரங்க சக்தியின் மூலம் தோன்றுகிறார். கண்டிப்பா ஒவ்வொரு இன்கார்னேஷன் அப்பையும் நம்மள மாதிரி ஜட ஆதிக்கத்துல, சரிங்களா, அதுல பகவான் வந்து வராங்களான்னா கிடையாது. சரிங்களா? அந்தரங்க சக்தி. அது பகவத்கீதையிலே 9th சாப்டர்லயே சொல்லிருப்பாங்க. யோக சக்தியினால் மறைக்கப்பட்டுள்ளேன். யாருக்கு? நான் டிவோட்டிஸ்க்கு. சரிங்களா? அது மாதிரி யோக சக்தியின் மூலியமா தான் அவங்களோட அப்பியரன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்றது. யோக சக்தின்றது பகவானோட அந்தரங்க சக்தி. மாய சக்தின்றது இந்த ஜட உலகத்தை பகவான் இயக்குற சக்தி. சரிங்களா? பகவான் எப்ப தோன்றும் போதும் அவங்களோட சுய விருப்பப்படி அந்தரங்க சக்தியின் மூலியமா அவங்க இன்கார்னேஷன் நடக்குது அப்படின்றத பார்க்குறோம். அது மாதிரி பகவான் வந்து நிர்குணா, ஜட உலகத்தோட குணங்கள் அவங்களுக்கு கிடையாது. இந்த 3 குணங்களோட எஜமானர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். துர்கா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 13.16 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। கிருஷ்ண மாதாஜி. बहिरन्तश्च भूतानाम् अचरं सरम् एव च सूक्ष्मत्वात् तत् अविज्ञेयं दूरस्थं சாந்திகே சத் ச தத். பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சமுமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். இப்ப பரம உண்மை எல்லா உயிராலும் உள்ளும் புறமும் உள்ளார். சரிங்களா? நம்ம எல்லார்ட்டையும் உள்ள எப்படி இருக்காங்க? பரமாத்மாவா இதயத்துல எப்பயுமே நம்மளை விட்டு விலகுறதே இல்லை. சரிங்களா? அவ்வளோ தூரம் நம்மளை கேர் பண்ற ஒரே ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறது ஏன்னா பகவான் மட்டும்தான். சரிங்களா? மற்ற எல்லாருமே நம்மளை ஒரு கட்டத்துல கைவிடுவாங்க. இல்லையா? மரணம்னும் போது எப்படி நம்ம விட்டு தான் போகும். ஆனா எந்த நிலையிலயும் நம்ம கூடவே இருக்கிறது யார் அப்படின்னா எந்த பிறவிலையும் எப்பயும்
கூட இருக்கிறது பகவான், உள்ளுக்குள்ளார இருக்காங்க. புறத்தில் உள்ளார் அப்படின்னும் போது குருவா, அதை ரெப்ரசன்டேட்டிவ், சரிங்களா, ஆன்மீக குரு ரூபத்தில் நம்ம கிட்ட வருவாங்க. அதே மாதிரி பகவான் லோகத்துல இருக்காங்க, அச்சாவதாரத்துல இருக்காங்க, சரிங்களா. அசைவன மற்றும் அசாதவற்றிலும் உள்ளார், எல்லாத்துலேயும் பகவான் இல்லாததுன்றது கிடையாது. நேத்திக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். 7th சாப்டர்ல இந்த ஸ்லோகத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். முத்துக்கள்லாம் ஒன்னோட ஒன்று கோக்கப்பட்டிருக்கிறது நூலால. அதே மாதிரி நம்ம எல்லாரும் இருக்கோம் அப்படின்னா நமக்குள்ளார அந்த இயக்கும் சக்தியா யார் இருக்கா? பகவான் இருக்காங்க. பார்க்க தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ளார அந்த இயக்கும் சக்தி பகவான் தான். அப்ப எல்லாத்துலேயும் பகவான் இருக்காங்க, அசைவன அசையாதவற்றில். சூக்ஷமமானவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது சிரமம் நம்ம இந்த ஜட புலன்களை வச்சு, சரிங்களா. ஜட புலன்களின் வலிமையினால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்னு நம்ம எங்க பார்க்குறோம். கோலோகத்தில் இருக்காங்க பகவான், அதே சமயத்தில் நம்ம கூட பரமாத்மாவும் இருக்காங்க, குருவின் வடிவத்திலையும் நம்ம கிட்ட இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா. ஸோ அனைத்தும் அவரால் இயலும், எல்லாவற்றிற்கும் உள்ளும் புறமும் உள்ளார், எல்லாவற்றிலும் ஜடப்புலனின் வலிமையினால் காண்பதோ அறிவதோ அப்பாற்பட்டது. ஏன்னா நம்மளுக்கு அந்த 4 டிஃபெக்ட் இருக்கு, இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் இருக்கு, அப்புறம் வந்து அந்த புரிதல் இல்லாத நிலை, இல்யூஷன், மிஸ்டேக் பண்ணுவோம், அதை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், சீட் பண்ணுவோம். இந்த குறைபாடுகளோட நம்மளால என்ன பண்ண முடியாது, அவங்கள புரிஞ்சுக்கிறது, அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது சிரமம். மிக மிக தொலைவில் இருக்கணும், அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார், பரமாத்மாவா இருக்காங்கன்றத பார்க்குறோம். இந்த ஸ்லோகம் வாசிச்சலாமா? 17 ஸ்லோகம் யாரும் வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அவிபக்தம் சதபூதேஷு விவக்தம் இவ சத்திதம் பூதபத்ரு சதஜ்ஞேயம் கிருஷ்ணு பரம விஷ்ணு. எல்லா உயிர்களுக்கும் இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். அவர் ஒருவராகவே இருக்கின்றார். அவரே எல்லா உயிர்வாளிகளையும் காப்பவர் என்ற போதிலும் அழிப்பவரும் விருத்தி செய்பவரும் அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். இப்ப இங்க பரமாத்மா, உயிர்களிடத்துல பரமாத்மா, எல்லார்கிட்டையும் பரமாத்மா இருக்காங்க. இப்ப நம்மளாம் இண்டிவிஜுவல் சோல்ஸ், எல்லாரோடைய இதுலயும் பரமாத்மா இருக்காங்க. அப்ப பகவான் அந்த மாதிரி பிரிஞ்சு இருக்காங்களான்னா கிடையாது. பரமாத்மா ஒருத்தவங்க தான், ஆனா எல்லாரோட இதயத்திலயும் அவங்களால இருக்க முடியும். எல்லாரோட, வெறும் மனிதர்கள் மட்டும் இல்லை, எல்லா உயிர்வாழிகளோட இதயத்திலயும் அவங்களால இருக்க முடியும், சரிங்களா. அப்போ அதே மாதிரி விரிவாக்கங்கள்லையும் இப்போ வந்து நம்ம பலராமர்லேருந்து அப்படியே பகவானுடைய விரிவாக்கம் பார்க்குறோமா, விரிவாக்கம் வருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்க ஒருத்தவங்க தான், ஸ்வயம் கிருஷ்ணா, அவங்ககிட்டேருந்து தான் விரிவாக்கங்கள்லாம் வருது. எல்லாருக்கிட்டையும் பரமாத்மா இருக்காங்க. விரிவாக்கங்கள்லாம் இருந்தாலும் அவங்க ஒன்று தான், சரிங்களா, ஹோல் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அவங்க ஒருத்தவங்க தான், ஒருவரே அப்படின்றது. அவங்களால விரிவாக்கங்கள் பண்ண முடியும். அவர் ஒருவராகவே இருக்கிறார். அவரே எல்லா உயிர் வாழியும் காப்பவர். எல்லாரும் நம்ம எல்லாரும் பாதுகாக்கிறது யாரு? பகவான். அதே சமயத்துல இந்த உலகங்கள்லாம் கிரியேஷன் பண்ணி அனிகிலேட் பண்றதும் அவங்க தான், சரிங்களா. உருவாக்கி காத்து அழிக்கிறதும் பகவானே அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ பரமாத்மா ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். தனித்தனியா எனக்கு மட்டும் ஒரு பரமாத்மா, எல்லாருக்கும் ஒரு அப்படி இல்லை. எப்படின்னா பகவான் பரமாத்மான்றது ஒன்று தான், ஆனால் எல்லாருடைய இதயத்துலையும் அவங்களால ஊடுருவி இருக்க முடியும், சரிங்களா. அந்த நிலையில நம்ம பகவானை தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம 13.18 ஸ்லோகத்திலேருந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம் பகவானோட அனுகிரகத்துல. ஓகேவா? வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்தோ பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நம. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. நல்ல